Hi hello friends எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நான் Amazonல இருந்து பர்ச்சேஸ் பண்ண அந்த கிச்சன் ஆக்சஸரீஸ் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோல நான் ஷேர் பண்ற எல்லா ரிவ்யூஸ்மே டோட்டலி என்னோட ஒபினியன். இது பெய்ட் ப்ரமோஷன் வீடியோ இல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நான் வாங்கின இந்த குக்கி கட்டர். இதோட பிரைஸ் 229க்கு நான் வாங்கியிருந்தேன். இப்போ Amazonல 236க்கு இருக்கு. இது ஒரு 12 பீஸ் செட். இதில் வந்து 4 ஷேப்ஸ் இருக்கும். ஃப்ளவர் ஷேப், ஸ்டார் ஷேப், ரவுண்ட் ஷேப், அப்புறம் ஹார்டின் ஷேப். இந்த ஒரு ஷேப்லேயும் 3 டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் 3 டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்டார்லேயும் இருக்குது. இது குக்கி கட்டர்ன்றதுனால ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்குது அண்ட் இன்னொரு சைடு ரொம்ப ஸ்மூத்தான எட்ஜஸாக இருக்குது. இந்த குக்கி கட்டரை உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்க கிட்ஸுக்காக நம்ம குக்கீஸ், பேஸ்ட்ரீஸ், அப்புறம் இந்த பூரி, சப்பாத்தி எல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணும்போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த குக்கி கட்டரோட ஒன் சைட் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது அப்படின்றதுனால இது பசங்க எட்டுற அளவுக்கு வைக்காமல் கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்து பார்க்க போகிற இந்த கிச்சன் ஆக்சஸரி மெயினாக கேக் பண்ணும்போது யூஸ் ஆகும் அப்படின்னு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்ன ப்ராடக்ட்னா, மாவு ஜலிக்கிறதுக்காக நான் வாங்கியிருந்தேன் இந்த ஃப்ளார் சிஃப்டர். இதை ஹேண்டில் பண்ணுறதே ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. இதோட ஹைட் 3.7 இன்ச்சஸ். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ காம்பேக்டாக இருக்கும் அப்படின்றது. இந்த சிஃப்டர் ஆப்ரேட் ஆகிற அந்த விதத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஹேண்டில் கிட்டே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது இது ஆட்டோமேட்டிக்காக ஜலிச்சு நமக்கு மாவு கீழே வந்துடுது. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் கேக், ப்ளம் கேக்கு நான் இந்த சிஃப்டர் யூஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சல்லடை பார்த்தீங்கன்னா எனக்கு 2 கை வச்சு சலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சிஃப்டரில் ஒரு கையிலேயே நம்ம ஈஸியாக சலிச்சிடலாம். ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், இதை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அந்த மாவுலாம் பக்கத்தில் பறந்து ரொம்ப மெஸ் ஆகாமல் இருக்கும். நான் வாங்கியிருக்க இந்த சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸ் அப்படின்றதுனால 1 கப்லேருந்து 1.5 கப் வரைக்கும் ஃப்ளார் ஆட் பண்ணி நம்ம சலிச்சிக்கலாம். இதோட க்ளீனிங் பற்றி சொல்லணுன்னா, இதை வந்து நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணாமல் ஒரு ஈரமான துணி வச்சு நல்லா ஒத்தி எடுத்துட்டு ஏர் ட்ரை பண்ணிட்டோன்னா இது ரொம்ப நாளைக்கு இப்படியே இருக்கும். இந்த ப்ராடக்ட் மேலேயே 125 கிராம் 250 கிராம்னு மார்க் பண்ணியிருக்கிறதுனால ஃப்ளாரெல்லாம் நம்ம அளந்து ஆட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 399. நான் இந்த ப்ராடக்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்க, இந்த சைஸ் உங்களுக்கு போதுமான அளவு இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசித்து வாங்குங்க. அடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்த இந்த ப்ராடக்ட்டுமே ஒரு பேக்கிங் எசென்ஷியல்னு சொல்லலாம். நான் டெக்ஸ்ரோ அப்படின்ற பிராண்ட்லேருந்து அமேசானில் இந்த ரொட்டேட்டிங் டேபிள் வாங்கியிருந்தேன். இது ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது டேர்ன் டேபிள் வாங்கணும் அப்படின்ற பிளானில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்டை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது 12 இன்ச் டயாமீட்டரில் இருக்கிற ஒரு டேர்ன் டேபிள். ரொம்பவே ஸ்மூத்தாக டேர்ன் ஆகுது. என்னோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் என்னோட டாட்டர் பர்த்டேக்கு இந்த டேர்ன் டேபிள் யூஸ் பண்ணி தான் கேக் பண்ணியிருந்தேன். இந்த ரொட்டேட்டிங் டேபிளோட லுக்குமே ரொம்பவே எலிகண்ட்டாக சில்வர் வித் கோல்டனில் இருக்குது. இது நல்ல ஹெவி வெயிட்டடாக இருக்கிறதுனால நீங்கள் 2 டயர் 3 டயர் கேக்கெல்லாம் பண்ணும்பொழுது நல்லா ஸ்டெடியாக மூவ் ஆகாமல் இருக்கும். கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ் எந்த மாதிரி நம்ம டேர்ன் பண்ணாலுமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இது நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது 699க்கு பர்ச்சேஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி செக் பண்ணும்போது இது 749ல் இருந்தது. இந்த ப்ராடக்ட்டுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாராவது வாங்கணும்னா வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நான் வாங்கியிருந்த இந்த டாங். சூப்பரான ப்ரீமியமான ஒரு ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபெமோரா அப்படின்ற பிராண்ட்லேருந்து நான் வாங்கியிருந்தேன். ஹாட்டாக இருக்கிற பொருளை லிஃப்ட் பண்ணுறதுக்கோ இல்லை நூடுல்ஸ், அப்புறம் இந்த சாலட்ஸ் எல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டாங்கை ஹேண்டில் பண்ணுறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லாக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அந்த ரவுண்டாக கொடுத்துருக்குற அந்த ரிங் வந்து நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம லாக் பண்ணி வச்சிடலாம். யூஸ் பண்ணதப்போ அப்படியே லாக் பண்ணி வச்சிடலாம். யூஸ் பண்ணும்போது அந்த மேலே இருக்கிற அந்த ரிங்கை பிடிச்சி நம்ம லிஃப்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிடும். இந்த ப்ராடக்டோட 2 சைடுமே சிலிக்கான் கிரிப்ஸ் கொடுத்துருக்கறனால நமக்கு அதை ஹோல்ட் பண்ணும்போதே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது வாஷ் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. மேலே சிலிக்கானில் நமக்கு இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் படிஞ்சால் கூட அது வாஷ் பண்ணும்போது ஈஸியாக ரிமூவ் ஆகிடுது.
இந்த சூடான பொருளெல்லாம் நம்ம சர்வ் பண்ணும்போது இந்த சிலிக்கானால் நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்பும் வராத மாதிரி ஃபுட் கிரேட் மெட்டீரியல் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு பர்சனலாக இந்த ப்ராடக்டோட ப்ரீமியமான லுக் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அடுத்து நான் வாங்கியிருந்த அந்த ப்ராடக்ட் ஜெல்லி சாக்லேட் மோல்ட். டோட்டலாக 15 கேவிட்டிஸ் இருக்கிற சிலிக்கான் மோல்டு இது. இதில் வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ், ஜெல்லி, ஃபாண்டன்ட், சாக்லேட் இது எல்லாமே பண்ணலாம். இது சிலிக்கானால் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால போத் மோல்ட் அண்ட் டிமோல்ட் ரெண்டுமே ஈஸியாக இருக்குது. சேம் ப்ராடக்ட் வேறு டிசைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. அனிமல் தீம் வச்சு, அப்புறம் இந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ் எல்லாம் வச்சு அவைலபிளாக இருக்குது. உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தால் இந்த ப்ராடக்டை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் நான் வாங்கும்போது 80 ருபீஸ் இருந்தது. இப்போ கரண்ட் ப்ரைஸ் நீங்கள் கீழே இருக்க லிங்க் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய கிச்சன் ப்ராடக்ட் ரிவ்யூஸ், ரெசிபீஸோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்பைஸ் அப் பை ஸ்வாதி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.